அதிமுக பொது வழக்கில் தீர்ப்பு வரும் வரை எந்த மாற்றமும் அதிமுகவில் நிகழாது. அதிமுக பொதுக்குழு வழக்கில் தீர்ப்பு வந்தாலும் பொதுக்குழு மாற்றங்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளுமா என்பதும் சந்தேகம்தான். தேர்தல் ஆணையம் இந்த பொதுக்குழு முடிவை ஏற்கும் வரை ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர், எடப்பாடி தான் இணை ஒருங்கிணைப்பாளர். இந்த நிலையில் தான் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் பதவியை நீக்கியதை தேர்தல் ஆணையம் ஏற்க வேண்டும், என்னை இடைக்கால பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்திருக்கின்றார். பெரும்பாலும் இந்த வழக்கை அவசர மனுவாக விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. அதிமுக பொதுக்குழு மாற்றங்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பொதுக்குழு முடிவுகளை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்கின்றார் எடப்பாடி. இந்த மனுவை திங்கட்கிழமை தாக்கல் செய்யும்படி உச்சநீதிமன்றம் கூறியிருக்கின்றது. இரட்டை இலை சின்னம் முடங்க வாய்ப்புள்ளதை தடுக்கும் விதமாக எடப்பாடி இந்த முடிவை எடுத்திருக்கின்றார். இன்று எடப்பாடி பழனிசாமி சார்பில் அதிமுக வேட்பாளர் தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. நேற்று தான் தேர்தல் கமிட்டியை எடப்பாடி உருவாக்கிய நிலையில் அவர் சார்பாக உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுக்கப்பட இருக்கின்றது. நேயர்களே, எடப்பாடி சார்பாக பாயும் வழக்கு குறித்த உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.